ஹாய் எவ்ரிவன். இன்னைக்கு ஜெனரல் நாலேஜ்ல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக். நமக்கு எப்பெல்லாம் விக்கல் வரும்? சாப்பிடும் போது விக்கல் வருது, விளையாடும் போது விக்கல் வருது, அட சும்மா உட்கார்ந்து இருந்தாலும் கூட ஒரு சில நேரத்துல விக்கல் வருது. நம்ம எல்லாருக்கும் விக்கல் வந்திருக்கு. என்னைக்காவது யோசிச்சிருப்போமா, அட ஏன் இந்த விக்கல் வருதுன்னு? விக்கல் ஏன் வருதுன்னு இப்ப தெரிஞ்சுக்கலாம். நாம எல்லாரும் சுவாசிக்கிறோம். அதான் இன்ஹேல் பண்றோம், அப்புறம் எக்ஸ்ஹேல் பண்றோம். அப்புறம் நம்ம செஸ்ட் பகுதியில பெரிய பேக் மாதிரி இருக்கிற லங்ஸ் சுருங்கி விரியும். இந்த லங்ஸுக்கு கீழேயும் ஸ்டொமக்குக்கு மேலேயும், அதான் இந்த ரெண்டுக்கும் நடுவுல டயப்ராம்ன்ற மசில் ஒண்ணு இருக்கு. இதுவும் நாம மூச்சு விடும் போது சுருங்கி விரியும். இந்த லங்ஸும் டயப்ராமும் இதோட வேலையை செஞ்சிட்டு இருக்கிறப்போ நம்ம தொண்டையில எபிக்ளோட்டிஸ் திறந்து லங்ஸுக்குள்ள காத்து ஈஸியா போக இடம் தரும். இதனாலதான் நம்ம பிரீத் பண்ணும்போது காத்து உள்ளே போயிட்டு வெளியே எந்த பிரச்சனையும் இல்லாம ஸ்மூத்தா வருது. நம்ம செஸ்ட் ஏரியால ஃப்ரெனிக் வெயின்ஸ் இருக்கும். டயப்ராம் சொன்னேன்ல, அதான் லங்ஸுக்கும் ஸ்டொமக்குக்கும் நடுவுல இருக்கிற மசில். அத இந்த ஃப்ரெனிக் வெயின்ஸ் டயப்ராம டிஸ்டர்ப் பண்ணுச்சுன்னா, அதான் ஒரு ஜர்க் கொடுத்துச்சுன்னா, நம்ம பிரெயினோட கட்டுப்பாட்டை மீறி தானா சுருங்க ஆரம்பிச்சிடும் இந்த டயப்ராம். ஒரு சொடக்கு போடுற டைம்குள்ள இந்த வேலையை டயப்ராம் செய்ய ஆரம்பிச்சிடும். டயப்ராம் சுருங்கிடுச்சுன்னா தொண்டையில இருக்கிற எபிக்ளோட்டிஸ் அதோட மூடிய சரியா திறக்க முடியறது இல்ல. ஃபுல்லா திறக்காததால மூச்சு காத்து அந்த குறுகிய இடத்துல போயிட்டு வெளியே வரும். இது எப்படின்னா, புல்லாங்குழல்ல இருக்கிற ஹோல்ஸ் வழியா எப்படி சத்தம் வருதோ அதே மாதிரி இந்த எபிக்ளோட்டிஸ் வழியா சத்தம் வருது. புல்லாங்குழல்ல மியூசிக் வரும், நம்ம எபிக்ளோட்டிஸ்ல விக்கு விக்குன்னு சத்தம் தான் வரும். அதான் விக்கல். எப்பெல்லாம் விக்கல் வரும்? நம்ம உடம்புல தண்ணி அளவு குறைஞ்சா விக்கல் வரும். இது எல்லாருக்கும் தெரியும். அப்புறம் வேக வேகமா சாப்பிட்டாலும் விக்கல் வரும். அப்புறம் ரொம்ப சூடா சாப்பிடும் போதும், காரம் அதிகமான இல்லைன்னா ஆயில்ல ஸ்விம் பண்ணிட்டு வந்த ஃபுட்ஸ சாப்பிடும் போதும் விக்கல் வரும். அட வயிறு ஃபுல்லா கேப்பே கொடுக்காம சாப்பிட்டாலும் விக்கல் வரும். நமக்கு வர்றது சாதாரண விக்கல், அதாவது காரம் அதிகமா சாப்பிடறதாலையும் அவசரமா சூடான சாப்பாட்டை சாப்பிடறதாலையும் வருது. அப்படி வர்ற விக்கலுக்கு ஒரு கிளாஸ் மோர் இல்லைன்னா தண்ணி குடிச்சாலே போதும். ஆனா இதே விக்கல் 2 நாளைக்கு மேல தொடர்ந்து வந்துட்டே இருந்தா கண்டிப்பா டாக்டர் கிட்ட போகணும். நம்ம லங்ஸும் டயப்ராமும் அதோட வேலைய கரெக்டா செய்தான்னு அவங்க சொல்லுவாங்க. என்ன விக்கல் ஏன் வருதுன்னு ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு அவுட்லைன் கிடைச்சிருக்கும்னு நம்புறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ல நம்ம மீட் பண்ணலாம். Until then, bye bye. Happy learning.